ஸ்கொயர் ஃபீட் ரேட் 2000 ஓடுறேன்னு சொல்லி நீங்க ப்ராஜெக்ட் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படி பண்ணும்போது அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களால எவ்வளவு ப்ராஃபிட்னு எக்ஸாக்ட்டா உங்களால சொல்ல முடியுமா? அதை விடுங்க, அந்த ப்ராஜெக்ட் முடியும் போதாவது எவ்வளவு லாஸ் ஆயிருக்கு இல்ல எவ்வளவு ப்ராஃபிட் வந்திருக்குன்னு உங்களால எக்ஸாக்ட்டா சொல்ல முடியுமா? ஸ்கொயர் ஃபீட் ரேட் மெத்தட்ல இதை கண்டிப்பா சொல்லவே முடியாது. இதுக்கு ஆல்டர்னேட்டிவா நான் ஒரு குவிக் பில்டிங் எஸ்டிமேஷன் எக்ஸல் டூல் ஒன்று ரெடி பண்ணிருக்கேன். இந்த எக்ஸல் ஷீட்ல ஜஸ்ட் 15 செட்ஸ் ஆஃப் வேல்யூஸ் மட்டும் நீங்க என்டர் பண்ணா போதும். வெரி நெக்ஸ்ட் ஷீட்ல உங்களோட டோட்டல் பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் ஃப்ரம் எர்த் ஒர்க் டு பேரபெட் வரைக்கும் என்னென்ன காஸ்டிங் வருதுன்னு டீடைலா கிளைண்ட் கொடுக்க முடியும். அண்ட் தென் பில் ஆஃப் மெட்டீரியல்ஸ், உங்களோட என்டையர் ப்ராஜெக்ட்டுக்கு சிமெண்ட், எம்சாண்ட், ஸ்டீல் எல்லாம் எவ்வளவு தேவைப்படுதுங்கிறதும் ஆட்டோமேட்டிக்கா கால்குலேட் பண்ணிடும். அண்ட் தென் இது மட்டும் இல்ல, உங்களோட ப்ராஜெக்ட்டோட எக்ஸாக்ட் ப்ராஃபிட் என்ன அப்படிங்கிறது உங்களால இனிஷியலாவே பார்க்க முடியும். இந்த என்டையர் எஸ்டிமேஷனும் ஜஸ்ட் 1 to 2 hours உங்களால ஈஸியா கால்குலேட் பண்ண முடியும். இதை நான் சொல்லலைங்க, இது வரைக்கும் 350 பிளஸ் ப்ரொஃபஷனல் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர்ஸ் வந்து ட்ரெயின் ஆயிட்டு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு ப்ரூவ் பண்ணி சொல்லிருக்காங்க. சோ நீங்களும் இந்த எஸ்டிமேஷன் ஒர்க் ஷாப்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கமிங் மார்ச் அண்ட் ஏப்ரல்ல சென்னை அண்ட் கோயம்புத்தூர்ல பேட்சஸ் கண்டக்ட் பண்றோம். இதுல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும்னா உங்களோட நேம், பிளேஸ் அண்ட் ஜாப் டீடைல்ஸ் டிஸ்பிளேல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. ஆர்எல்ஸ் என்னோட பயோல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. தேங்க்யூ. குவிக் பில்டிங் எஸ்டிமேஷன்ல எவ்வளவு நேரத்துல ஒரு ப்ராஜெக்ட் உங்களால ஒர்க் பண்ணணும்னு கான்ஃபிடன்ஸ் வந்து சார் வித்தின் ஹாஃப் டே 2 hours கூட முடிச்சிடலாம் சார். ரொம்ப குவிக் டேட்டா நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணா எனக்கு தெரிஞ்ச ஃபியூ ஹவர்ஸ்க்குள்ளேயே கம்ப்ளீட்டா செட்டரேட் பண்ணிடலாம். 3 நாள் 4 நாள் 1 வாரம் ஆகிறது நமக்கு வந்து வித்தின் 2 ஹவர்ஸ்ல முடிச்சிடலாம் கண்டிப்பா. ஸோ ப்ராஃபிட்ஸ் ஒரு ப்ராஜெக்ட் எவ்வளோன்னு எக்ஸாக்டாக உங்களால் இதுல இருந்து கண்டுபிடிக்க முடியுமா? அசால்ட்டாக கண்டுபிடிக்கும். கண்டுபிடிக்க மட்டும் இல்லாமல் ஒரு தைரியமும் தரும். ஸோ நெகோஷியேட் பண்ணும்போதும் சரி நம்ம எக்ஸ்பேண்ட் ப்ராஃபிட் கான்சென்ட்ரேட்டாகவே நமக்கு அதோட ஸ்கோப் ஜாஸ்தி ஆகுது, கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி ஆகுது.